Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்து ஒரு 3 months பேக் வந்து நான் கம்ப்யூட்டர் டேபிள் வந்து அமேசான்லேருந்து வாங்கியிருந்தேன். அதோட ரிவ்யூ தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த டேபிள் வந்து வாங்கி 3 months ஆகிடுச்சு. நான் வாங்கின உடனே உங்களோட வந்து ஷேர் பண்ணலாம், அன்பாக்சிங் வீடியோ வந்து போடலாம் அப்படின்னு நினச்சேன். எனக்கு சரி டேபிள் பற்றி எதுவுமே தெரியாமல் நல்லா இருக்கா நல்லா இல்லையா தெரியாமல் வந்து நம்ம வீடியோ போட வேண்டாம், யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதோடய ஃபீட்பேக்ஸ் வந்து அப்படியே சேர்த்து போடலாம் அப்படின்றதுக்காக சரி 3 months கழித்து இப்போ வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து தீக்ஷா தான் வந்து அன்பாக்சிங் வந்து பண்ணுறாங்க. அதோட பேக்கேஜிங் வந்து இந்த மாதிரி ஸ்லீக்காக தான் இருக்குது, ரொம்ப பெருசாக அந்த மாதிரி கொடுக்கல, நீட்டாக வந்து அவங்க பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதோட மேனுவல் அது வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணணுன்றதுக்காக அந்த பேப்பரில் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து குழந்தைங்களே கூட ஹேண்டில் பண்ணிடலாம், அவளே வந்து தனியாக வந்து தூக்கி எடுத்து வைக்கிறா பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இன்னொரு டேபிள் வந்து பாதி வந்து தீக்ஷாவே பிரித்து அவளே அசம்பிள் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் தான் அவங்க அப்பா வந்து மீதி இருக்கிறத வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அவளுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. இதோட மெட்டீரியல் வந்து வுட் தான், என்ன வுட்ன்னு தெரியல, ஆனால் வுடன் மெட்டீரியல் தான் இருக்குது. இந்த மாதிரி தனித்தனியாக மேலே போர்ஷன்ஸ் தனியாக கொடுத்துருக்காங்க, அந்த சைட் பார்ட்டிஷன் மாதிரி இருக்குல்ல அது தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு குட்டி கவரில் வந்து அந்த வுடன் ஸ்டிக்ஸ், அந்த குட்டி குட்டியாக இப்போ வந்து நாங்கள் கரெக்டாக அந்த இது வைக்கிறோம்ல, அந்த சைட் பார்ட்டிஷன் வைக்கிறோம்ல, அந்த ஸ்டிக்ஸும் கொஞ்சோண்டு ஸ்க்ரூஸும் வந்து தனித்தனியாக கொடுத்துருந்தாங்க. இப்போ அது வந்து அந்த பேப்பரில் வந்து அந்த மேனுவலில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதோட நம்பர்ஸ் பிரகாரமே வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து இது ஈஸியாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோட லென்த் வந்து அடல்ட்லேருந்து குழந்தைங்களுக்கு தெரியல எப்படி இருக்குன்ட்டு, தீக்ஷாவுக்கு கரெக்டாக இருக்குது, அடல்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். இதோட வித் வந்து இன்ச்சஸில் பார்த்தோன்னா 31 அந்த மாதிரி இருக்குது. 80 சென்டிமீட்டர் வந்து வருது வித் வந்து பார்த்திங்கன்னா. ஒரு சிஸ்டம் வைக்கலாம், சைடில் ஒரு நோட் புக் இல்லை டைரி வச்சு எழுதும்போது அந்தளவுக்கு இருக்கும், அவ்வளோதான் ஸ்பேஸ். ரொம்ப பெருசாக வந்து கிடைக்கல. அதே மாதிரி கீழே வந்து கால் வைக்கிறதுக்கு ரெஸ்டிங் அந்த மாதிரி எதுவும் கொடுக்கல. இங்கே கீழே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ட்ரா மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அங்கே வந்து வேறு ஏதாவது குட்டி குட்டி நோட் புக்ஸு, பென்னு அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம், பர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். அதை தவிர பெரிய நோட் புக்ஸ் எல்லாம் கீழே வந்து வைக்க முடியாது. இதோட ப்ரைஸ் வந்து 2000 தான். எனக்கு 2000ல் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல குவாலிட்டியில் நம்மளுக்கு ஒரு டேபிள் கிடைக்குதுன்னா கண்டிப்பாக வந்து இது ஸ்ட்ராங்லி ரெக்கமெண்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக வாங்கலாம் இந்த டேபிள் வந்து. ஏன்னா ப்ராடக்ட் நல்லா இருக்குது, இது வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதே மாதிரி யூஸர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. சில இது வாங்கினா நம்ம வந்து நம்மளோட அந்த கை வைக்கும்போது ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அந்த மாதிரி வேறு ஏதாவது இஷ்யூஸ் கூட நம்ம ஃபேஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நானும் செக் பண்ணி பார்த்துட்டேன், ரொம்பவே நல்லா இருக்குது. ஃபுல்லாக அசம்பிள் பண்ணிவிட்டு சரி ஃபுல் வியூ வந்து ஒரு தடவை நான் வந்து வீடியோவில் அப்படியே காட்டிடுறேன். இதோட வித் வந்து இந்த சைஸ்க்கு தான் இருக்குது, அதே மாதிரி லென்த் வந்து இப்படி தான் இருக்குது. கீழே வந்து அந்த ஒரு குட்டி ஸ்லாப் மாதிரி இருக்கும், அந்த நோட்டெல்லாம் வச்சாலும் வெளியில் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு குட்டி லைக் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங், பாய்.